மலையாள திரையுலகில் ரொம்பவே முக்கியமான நபராக இருக்காரு நடிகர் ஜெயராம். இவர் மலையாள படங்களில் அதிகமாக நடித்தாலும் அவ்வப்போது தமிழ் படங்களில் நடிச்சிட்டு வராரு. பெரும்பாலான பிரபலங்கள் போலவே ஜெயராமும் வேளாண்மை பக்கம் திரும்பி இருக்காரு. ஆனால் மற்றவங்களை போல விவசாயம் செய்யாமல் பால் பண்ணை பக்கம் தன்னோட ரூட்டை திருப்பி இருக்காரு. இன்னைக்கு நேற்று இல்லைங்க, கடந்த 10 வருஷமாக இந்த பால் பண்ணையை நடத்திட்டு வராரு நடிகர் ஜெயராம். கேரள மாநிலம் எர்ணாகுளம் மாவட்டத்தில் உள்ள தொட்டுவா கிராமத்தில் தான் இந்த பால் பண்ணை இயங்கிட்டு வருது. இதுக்கு ஆனந்த் பால் பண்ணை என பெயர் வச்சிருக்காரு. அப்போ வெறும் 5 பசுமாடுகளோட பால் பண்ணை தொடங்கப்பட்டுச்சு. ஆனா இப்போ 60 மாடுங்க பண்ணையில வளம் வந்துட்டு இருக்கு. இந்த மாடுகளை கவனிச்சுக்க 5 பேர் வேலை செய்யறாங்க. இங்க தினமும் 300 லிட்டர் பால் உற்பத்தி கிடைக்குது. இந்த பால் அரசு பால் உற்பத்தி நிலையத்துல நேரடியா விற்கப்படுது. இங்க இருக்க பெரும்பாலான மாடுங்களை கிருஷ்ணகிரியில வாங்கப்பட்டது. இதுல ஹோல்ஸ்டைன் ஃப்ரைசியான் இன மாடுங்க அதிகமா இருந்தாலும் வெச்சூர், ஜெர்சி போன்ற மாடுகளும் இருக்கு. இந்த ஒவ்வொரு மாடுகளையும் பார்த்து பார்த்து வாங்கியிருக்காரு ஜெயராம். மாடுகளை குழந்தைகளை போல பாவிக்கும் இவர் அதுங்களுக்கு கங்கா, யமுனா என பேரும் வச்சிருக்காரு. இவர் இந்த பால் பண்ணைய வியாபார ரீதியில நடத்தல, இருந்தாலும் ஹைடெக் முறையை கொண்டு வந்து அசத்தி இருக்காரு. புல் வெட்டுவது, பால் கறப்பது, இடத்தை சுத்தம் செய்வது என எல்லாமே இயந்திரமயம்தான். வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் தன்னோட பால் பண்ணையில நேரத்தை செலவழிச்சிட்டு மகிழ்ச்சியா இருக்காரு நடிகர் ஜெயராம். மாடுகளுக்கு தீவனம் போடுவது, குளிப்பாட்டுவது என எல்லா வேலைகளையும் இவரே இழுத்து போட்டு செய்கிறாரு. பிரபலம் என்பதை தாண்டி பண்ணை பணியாளர்கள் கூட சிரிச்சு பேசி அன்பை பரிமாற்றம் செய்கிறாரு நடிகர் ஜெயராம். இது போன்ற பல தகவல்களை தெரிந்து கொள்ள OH தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.